ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் மணப்பாறை மணிகண்டன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 5.1 ஃபுல் பேக்கேஜ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. கஸ்டமர் கேட்ட மாதிரி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 5 ஸ்பீக்கர் எல்லாமே 6 இன்ச் ஆட்டோ பாக்ஸில் ஃபுல் பிளாக் மேட் ஃபினிஷிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 500 ஆம்பிள்ஃபயர் வித் 12 இன்ச் டபுள் மேக்னெட் சப்வூஃபர் தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது. சிங்கிள் மேக்னெட்டுக்கு நம்மகிட்ட வேலையே கிடையாது. டபுள் மேக்னெட் சப்வூஃபர் தான். எஃபெக்ட் வேறு லெவலில் இருக்கும். பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா லப்பர் பேப்பர். இது ஆடியோ எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேலே நம்பருக்கு ஒன்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.